ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஆச்சாரியா இது பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து ஸ்ரீல பக்தி வினோத டாக்கரை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். பிரணதி யாரா எடுக்கிறீங்களா? பிரணதி இவங்கதான் பவிதா நிவேதிதா மாதாஜி தான் இருக்கும். நிவேதிதா படிக்கிறேன் மாதாஜி. படி. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदास्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुः श्रीयुगपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। மாதாஜி. வந்து முதல்ல என்னது பிரணதி, இது தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? பிரபுஜி ஆரம்பிங்க. வந்து பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பக்தி வினோதா பிரணதி. நமோ பக்தி வினோதாய சச்சித் ஆனந்த நாமினே கௌரவ சக்தி சுவரூபாய ரூபனுக வராய தே. சைத்தன்ய மகாபிரபுவின் அதீத சக்தியான சச்சிதானந்த பக்தி வினோதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி தலைமையில் கோஸ்வாமிகளை கடுமையாக பின்பற்றுபவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்து பிரணத்தினா அவருக்கு வந்து ஒரு நமஸ்காரம் சொல்லி நம்ம வந்து ஸ்லோகம் சொல்றோம். யாரு? நம்ம வினோத் பக்தி வினோத தாக்கூர், அவருக்கு தான், அவரை பத்தி தான் படிக்க போறோம். அவருக்கு வந்து ஒரு பிரணத்தினா அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்றதுக்கு அந்த ஸ்லோகம் மாதிரி கொடுத்துருக்கா. இப்ப என்ன சொல்றது, அதுல என்ன சொல்றோம்னா, நம்ம யார் படிக்கிறோமோ நம்ம வந்து ரொம்ப சைத்தன்ய மகாபிரபு அதீத சக்தியான மகாபிரபோட அவ்வளவு சக்தி இவர்கிட்ட இருக்கும். சச்சிதானந்த பக்தி வினோத தாக்கூருக்கு நமது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்து, இவர் யாரு? 7th கோஸ்வாமி. மொத்தம் நம்ம இப்போ 6 கோஸ்வாமி அதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? இவர் வந்து 7th கோஸ்வாமி. அவ்வளவு நல்ல பக்தி. இந்த உலகத்திலயும் நம்ம பௌதிக உலகத்தையும் அவர் வந்து பேரிஸ்டரா இருந்திருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆனா பக்தியில ரொம்ப பேர் போனவர். அவருக்கு வந்து 7வது கோஸ்வாமின்னு பேரு. இதுக்கப்புறம் அவரோட நிறைய போயம்லாம் எழுதியிருக்காரு, நிறைய பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. அதுல 2-3 பாட்டு தெரிஞ்சதை இதை போட்டிருக்கேன்னா, சோ அதை வந்து நான் பாடிடுறேன். அப்புறம் ஜாஸ்தி இல்ல, get over in an hour's time. Hare Krishna. जय राधा माधवा कुंज बिहारी। जय राधा माधवा कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदा
हरि जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जशोदानंदन व्रज जन रंजन जशोदारंजन व्रज जन रंजन जमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी जय राध माधवा कुंज बिहारी जय राध माधवा कुंज बिहारी இது எப்பவுமே நம்ம என்னண்டி பிரபுஜி பாடுறோம். இதுல நான் மிஸ்டேக் எடுத்து நான் வந்து சா போடுறதுக்குள்ள கான் போட்டுட்டேன். கரெக்ஷன் பண்ணணும். ஓகே. சரி, இது வந்து நம்ம இதுல எல்லா கோயிலையும் வந்து எல்லா இஸ்கான் கோயிலும் இது பாடுவா. இவரோட பாட்டு தான், இவர் எழுதின பாட்டு தான். அது வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப குட்டி பஜன், ஆனா ரொம்ப ஃபேமஸ். இது வந்து விபவரி சேஷா. विभवरी शेषा आलोक प्रवेशा निद्राचरी उठो जीवा विभवरी शेषा आलोक प्रवेशा निद्राचरी उठो जीवा बोलो हरि हरि मुकुंद मोरारी राम लक्ष्मण राम कृष्ण हयग्रीवा नरसिंह वामन श्री मधुसूदन ब्रजेंद्र नंदन श्यामा पूतन कातन कैटप चातन जय जय दशरथि रामा यशोदा दूलाला गोविंद गोपाल वृंदावन पुरंदरा गोपी प्रिय जन राधिका रमण भुवन सुंदर परा रावणांतकर मखन तस्कर गोपी जन वस्त्रहारी रचिरा काला गोप वृंदाबाला चित्ता हरि बंसीदारी योगींद्र बंदना श्रीनंद नंदना ब्रजा जन बयारी नवीन नीरत रूप मनोहर मोहन बंसी बिहारी यशोदानंदन कंस निषूदन निकुंज रास विलासी कदंब कानन रस परायण वृंदा विपिन निवासी आनंदवर्धन प्रेम निकेतन फुलचर जोजक कामा गोपंगन गण चित्त विनोदन समस्त गुण गण दामा जमुना जीवन केली परायण मानस चंद्र चकोरा नाम सुधारस गावो कृष्ण जस रागवचन मन मोरा विभवरी शेषा आलोक प्रवेशा निद्राचरी उठो जीवा बोलो हरि हरि मुकुंद मोरारी राम लक्ष्मण राम कृष्ण हयग्रीवा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम
ராம ராம ஹரே ஹரே. இது ஒரு பாட்டு கௌரி சேஷா. அண்ட் ஒன் மோர் இன்னும் சின்னது இதுவும் பாடலாம். यशोमती नंदन ब्रज बरुनागर गोकुल रंजन काना. यशोमती नंदन ब्रज बरुनागर गोकुल रंजन काना. गोपी परणदन मदन मनोहर पालियदमन विदाना. अमल हरिनामिय विलास अमल हरिनामिय विलास. विपिन पुरंदर विपिन पुरंदर विपिन पुरंदर नवीन नगर बोर वंशी बदन सुवासा. ब्रज जन पालन असुरकुल नासन नंद गोदन रघुवाला. गोविंद माधव नवनीत तास्कर सुंदर नंद गोपाला. यमुना तटकर गोपी बसन हर रस रचिका कृप मोया. श्री राधा वल्लभा वृंदावन नटवर भक्ति विनोद आश्रया. यशोमती नंदन ब्रज बरुनागर गोकुल रंजन काना. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. ஜஸ்ட் ஒரு 3 பாட்டு அதோட தெரிஞ்சது. அதை நிறைய எழுதிருக்காரு. அதுல எல்லாம் பாக்கியெல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, இது வந்து எல்லாம் ஷார்ட்ல இருக்கு. ஒரு காரியம் பண்ணலாம். நம்ம கிட்ட எங்கிட்ட நான் ஒரு இது இருக்கு, டேட்டா இது ஓப்பன். இது தெரியுதா? இப்ப உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? வேர்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் ஆயிருக்கு, தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது. இல்ல, நான் இப்ப இன்பிட்வீன் அதை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்ப உங்களுக்கு தெரியணுங்க. கொஞ்சம் இதை போட்டேன். அப்ப என்ன கொஞ்சம் நமக்கு ப்ரிஃபேஸ் தெரியும் இல்லையா? அது உள்ள போறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அப்ப நான் இதுல இருந்து இன்னும் ஷார்ட் பண்ணி அதுல போடணும். அதுக்கு எனக்கு நேரம் இல்லை. எஸ், அருள்செல்வம் பிரபுஜி படிக்கும். ஒரு இது நீங்க படிங்கோ. ஒரு பேஜ் அப்படி 4-5 பேஜ் இருக்கு. அப்ப கொஞ்சம் கேதார்நாத் தாத்தா 2/9/1838 பிறந்தார். கமலா மஞ்சரி. கேதார்நாத் என்ன படிச்சாங்க நீங்கள்? சச்சிதானந்த பக்தி வினோத தாக்குதா நீங்க என்ன படிச்சீங்க? நீங்க போட்டது இதான் போட்டிருக்கேன். எது படிக்கிறேன்? கேதார்நாத் தாத்தா. அதான் அப்ப அது தெரியல. ஒரு நிமிஷம் இருக்கும். நான் அதுதான் கேட்டிருந்தேன். நான் வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்ணிருக்கேன். அது தெரியறதா கேட்டேன். தெரியறது என்ன? ஒரு நிமிஷம். வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்ணிருக்கேன். இது இப்ப புரியாது. இப்ப வந்திருக்கு. இதுதான் நான் இங்க சேஞ்ச் பண்றேன். ஆனா உங்களுக்கு அது தெரியாது இல்லையா? அது உங்களுக்கு தெரிஞ்சுதான் கேட்டிருந்தேன். படி. ஸ்ரீ சச்சிதானந்தா பக்தி வினோதா தாக்குரா 1838 மேற்கு வங்காளத்தின் நாடியா மாவட்டத்தில் ஒரு பணக்கார குடும்பத்தில் தோன்றினார். அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் நித்திய கூட்டாளி என்பதை அவரது அசாதாரண பிரசங்க நடவடிக்கைகள் மற்றும் செழுமையான எழுத்து மூலம் வெளிப்படுத்தினார். மகா பாகவதர் வைஷ்ணவராக வாழ்ந்த அவர் தனது வாழ்க்கையின் கடைசி சில ஆண்டுகள் வரை கிரஸ்தா ஆசிரமத்தில் இருந்தார். பின்னர் அவர் எல்லாவற்றையும் துறந்து பாபாஜியை ஏற்றுக்கொண்டு சமாதியில் நுழைந்தார். கௌரவ கதாதர
மற்றும் ராதா மாதவரின் அன்பான சேவையில் முழுமையாக ஈடுபட்டார். அவர் மாவட்ட மாஜிஸ்ட்ரேட், உயர் நீதிமன்ற நீதிபதி என்ற பொறுப்பான அரசாங்க பதவியில் இருந்தார். கிருஷ்ண உணர்வுள்ள குடும்பத்தை பராமரித்து கிருஷ்ண உணர்வில் கிட்டத்தட்ட 100 புத்தகங்களை எழுதினார். அதே நேரத்தில் அவர் பல வழிகளில் பரமாத்மாவுக்கு சேவை செய்தார். அதுவே அவன் வாழ்வின் அழகு. ஒரு முழு நாள் அரசு பணிக்கு பிறகு 4 மணி நேரம் தூங்கி நள்ளிரவில் எழுந்து காலை வரை எழுதுவார். அது அவருடைய தினசரி நிகழ்ச்சியாக இருந்தது. அவரும் அப்படிதான் இருந்திருக்காரு. ஸ்ரீலா பிரபுபாதா இதுல எப்படி இருந்திருக்காருனாக்கா, அவர் எங்க பிறந்தார் இதெல்லாம் போட்டுருக்கு இல்லையா. அவர் ஃபர்ஸ்ட் பேரு என்னது, அவரோட பக்தி வினோத டாக்கூரோட பேரு வந்து சச்சிதானந்த பக்தி வினோத டாக்கூர். இதுல போட்டுருக்கானா அது அவரோட வேற பேர் இருக்காது, பின்னாடி வருதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து மேற்கு வங்காளத்துல 1838 ஆண்டுல பிறந்தார். கீழெல்லாம் அந்த டேட் எல்லாம் கூட போட்டிருக்கு. அப்புறம் அவர் பணக்கார குடும்பத்தில் தான் தோன்றினார். அவரோட என்ன சைத்தன்ய மகாபிரபுவோட ஒன் ஆஃப் த இது ஃபாலோவர்ஸா இருந்திருக்காரு. அந்த காலத்திலேயே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஃபாலோவர் அப்படி. அப்புறம் அவர் வந்து ரொம்ப இது வைஷ்ணவஸ் தான், ஆனா பாகவதர் நல்ல பாட்டெல்லாம் பாடி, ஆனா இது அதுவும் இருந்தார். அப்புறம் கிரகஸ்தா, அவர் வந்து கிரகஸ்தா ஆசிரமத்துல இருந்தார். கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை எல்லாம் அதெல்லாம் இருந்தது. இருந்தாலும் எப்படி இருந்தாரு, ரொம்ப பக்தியோட இருந்திருக்கார். வேலையும் போயிட்டு இருந்தார், மெஜிஸ்ட்ரேட்டா இருந்திருக்கார். அங்க போயிட்டு மெஜிஸ்ட்ரேட் அந்த வேலையும் பார்த்துட்டு வீட்டுல வந்ததுனாக்கா பஜனை பாட்டு இந்த மாதிரி ரொம்ப ஆன்மீகத்துல நாட்டத்தோட இருந்திருக்கார். அப்புறம் கடைசியில என்ன இது, அதே நேரத்தில் அவர் பல வழிகளில் பரமாத்மாவுக்கு சேவையும் செய்தார். அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இருந்தார். ஆனா அரசு பணியிலே அவரோட அவன் வாழ்வு ஒரு முழு நாள் அரசு பணிக்கு பிறகு 4 மணி நேரம் தூங்கி, அது ரொம்ப அது கீழே டீட்டெயில் தான் போட்டிருக்கு. ரொம்ப கம்மியா தூங்கின்னு எவ்வளவு அவசியமா இருக்கும். உடம்ப வந்து எதுக்கு வச்சுக்கணும், சேவைக்கு, பகவான் சேவைக்கு தான். அதுக்கு வேண்டி சாப்பிடுறது, அதுக்கு வேண்டி தூங்குறது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து எந்த நேரமும் பகவானோட இதுலயே இருந்திருக்காரு. பாட்டெல்லாம் எழுதுவார், அது மாதிரி காலை வரை எழுதுவார். அது அவரோட தினசரி நிகழ்ச்சியாக. எஸ், அடுத்தது யார் படிக்கிறார்? ஜெயலட்சுமி மாதாஜி படி. பபிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? பபிதா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. எங்க இருந்து படிக்கணும் மாதாஜி? தாக்கூரா பக்தி வினோதா. படிக்கிறேன் மாதாஜி. தாக்கூரா பக்தி வினோதா ஸ்ரீ ஜாஹனவ மாதாவின் வரிசையில் ஸ்ரீ விபின் வி ஹாரி கோஸ்வாமியிடம் வைஷ்ணவ தீட்சை எடுத்தார். பின்னர் அவர் ஸ்ரீல ஜெகநாத தாச பாபாஜியிடம் இருந்து ஆன்மீக உத்வேகத்தையும் வழிகாட்டுதலையும் பெற்றார். ஒரு உயர்ந்த அரசு பதவி, பரந்த புலமை மற்றும் ஆன்மீக சாதனை ஆகியவை பக்தி வினோதா தாக்கூராவை ஒரு பொழுதும் தொந்தரவு செய்யவில்லை. அவர் பெருமையற்றவராகவும் எப்போதும் பணிவாகவும் அனைவரிடமும் நட்பாகவும் இருந்தார். அவரது வீட்டில் தொண்டு செய்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருந்தார்கள். அவரிடமும் நலன் விரும்பி தனது பிரசங்கத்தை எதிர்ப்பவர்களிடம் கூட வெறுப்பு கொள்ளவில்லை. சொல்ல போனால் அடுத்தவரின் மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை அவர் பேசியதில்லை. தாக்கூரா எப்பொழுதும் தைரியமானவர். பபிதா மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, தாக்கூரா வந்து எங்க தீட்சை எடுத்தார் அப்படின்னு, விபின் விஹாரி கோஸ்வாமியிடம். அது அவரோட அவ்வளவு நம்ம வந்து படிக்கிறது கிடையாது, கேட்டதும் கிடையாது. ஆனா அவர்கிட்ட தான் வந்து தீட்சை வாங்கினார். அப்புறம் அவர் பின்னர் ஸ்ரீல ஜெகநாத தாச பாபாஜியிடம் வந்து ஆன்மீகம், அந்த ஆன்மீகத்தோட உத்வேகம்னா என்னது, நிறைய அவரோட சொற்பொழிவு எல்லாம் கேட்டு நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துடும் அவருக்கு. அவரோட வழிகாட்டுதலையும் பெற்றார். அவரை வந்து he was guiding and அவர் வந்து அவர் எப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அது போல அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து ஒரு உயர்ந்த அரசு பதவி அவருக்கு இருக்கு. பரந்த புலமை, ரொம்ப he was famous, வெரி வெல் நோன். அப்படி இருக்கும் போதும் மற்றும் ஆன்மீக சாதனை ஆகியவற்றை பக்தி வினோத தாக்கூராவே ஒருபோதும் தொந்தரவு செய்யல. எல்லாத்தையும் சமமா இருந்திருக்காரு. வேலை செய்யற இடத்துல நல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தார். வேற நேரத்துல வந்து ஆன்மீகத்தையும் நாட்டம் வச்சுன்னு அந்த மாதிரி இருந்தார். அப்புறம் எப்படி எல்லாருக்கும் ரொம்ப ரெஸ்பெக்ட், அவர் பெருமையற்றவராகவும் எப்போதும் பணிவாகவும் அனைவரிடம் நட்பாக இருந்தார். இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டும் பெரிய பதவியில இருந்திருக்கார். இருந்தாலும் ரொம்ப ஹம்பிளா எல்லார்ட்டையும் பேசிட்டு அனைவரிடம் நட்பாக இருந்திருக்கார்.
அவர் வீட்டில் தொண்டு செய்பவர்கள் வேலைக்கார அந்த மாதிரி இருக்கிறவள்கிட்ட கூட எப்போ அவள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கான். ஒரு வேலைக்காரன் மகிழ்ச்சியா இருக்கான்னு என்ன அர்த்தம்? மாஸ்டர் வந்து நல்லா பேமெண்ட் பண்ணி கொடுக்குறான்னு அர்த்தம் இல்லையா? பேமெண்ட் மாத்திரம் இல்ல, அவனை வந்து மரியாதையோடு நடத்துறான், அவனுக்கு ஒரு குறை இல்ல. அதனால அந்த இது அது தெரியறது இங்க. சோ அவர் வீட்டில் தொண்டு செய்பவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பார்கள். அனைவரிடம் நலம் விரும்பி எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்ன என்று கேட்டு அந்த மாதிரி அவர் வந்து எல்லார்ட்டையும் பிஹேவ் பண்ணியிருந்தார். தனது பிரசங்கத்தை எதிர்ப்பவர்களிடம் யார் வந்து இவர் சொல்ற இதெல்லாம் எதிர்த்துன்னு இருக்காங்களோ அவங்க கிட்டயும் வந்து சண்டை போடவே மாட்டாராம். அவர்கள்ட்டையும் ஒண்ணு வெறுப்பு எல்லாம் காட்டாம புரியலைன்னா புரியல, உங்களுக்கு பிடிக்கலைன்னா வேண்டாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சொல்ல போனால் அடுத்தவரை மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை அவர் பேசியதே இல்லை. அவ்வளவு ஹம்பிள் அவர். எஸ் ஜெயலட்சுமி மாதா ஃப்ரீயா இருக்கலா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. எதுக்கு மாதாஜி? படிங்க. தாக்கூரா எப்போதும் தைரியமானவர் மற்றும் அனைவரின் நலனுக்காகவும் செயல்பட்டார். தனிப்பட்ட தேவைகளை குறைந்தபட்சமாக வைத்துக் கொண்டு அவர் எளிமையான வாழ்க்கையை நடத்தினார் என்று ஒரு பண்டிட் கூறினார். சரணாகதியின் பின்வரும் பதிவில் அனைத்து தூய தெய்வீக குணங்களையும் கொண்டிருந்த ஸ்ரீல பக்தி வினோதா கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு முன்னேறுவது என்பதை நமக்கு கற்பிக்க ஒரு நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாவின் பாத்திரத்தை எடுத்துக்கொள்கிறார். கிருஷ்ணரின் மகிமைகளை என்ன மாதாஜி? கிருஷ்ணரின் மகிமைகளை கவனமாக பாடுவதில் நீங்கள் எப்போதும் உங்கள் மனதை உள்வாங்க வேண்டும். கிருஷ்ண கீர்த்தனை செய்வதன் மூலம் நீங்கள் மனதில் தேர்ச்சி பெறுவீர்கள். எல்லா தவறான பெருமைகளையும் விட்டுவிடுங்கள். தெருவில் இருக்கும் வைக்கோலை விட எப்பொழுதும் நீங்கள் மதிப்பற்றவர், ஆதரவற்றவர், தாழ்ந்தவர், தாழ்மையானவர் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். மரத்தை போல மன்னிப்பை பழகுங்கள். மற்ற உயிரினங்கள் மீதான அனைத்து வன்முறைகளையும் கைவிட்டு அவற்றை பராமரிக்க வேண்டும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மற்றவர்களுக்கு கவலை கொடுக்க கூடாது. ஆனால் அவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள். உங்கள் சொந்த மகிழ்ச்சியை மறந்து விடுங்கள். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அவர் வந்து இவர் எப்படி தாக்கூரா எப்பவுமே ரொம்ப தைரியமானவர். அப்புறம் அவர் வந்து எல்லாரோட நலனுக்காகவும் செயல்பட்டார். எல்லாரும் நல்லா இருக்கணும், சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் தனிப்பட்ட அவரோட சொந்தமா அவருக்கு உள்ள தேவைகள் வந்து ரொம்ப மினிமம் வச்சுருந்தார். அதனால அவருக்கு வந்து ஈஸியா வந்து அவருக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு முடிஞ்சிருந்தது. அவருக்கு ஆசை பாசம்லாம் அவ்வளவு இருக்கல. அவர் எளிமையான வாழ்க்கையை நடத்தினார் என்று ஒரு பண்டிட் கூறினார். அவரை பத்தி ஒரு பண்டிட் சொன்னார் அப்படின்னு. அப்புறம் சரணாகதியின் பின்வரும் பதிலில் அனைத்து தூய தெய்வீக குணங்களையும் கொண்டிருந்த ஸ்ரீல பக்தி வினோத கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு முன்னேறுவது என்பதை நமக்கு கற்பிக்க ஒரு நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாவின் பாத்திரத்தை எடுக்க அவர் எப்படி இருந்தாரு சொல்லிட்டு இந்த ஒரு இதுல குள்ள கொடுத்துருக்கு. எப்படி இருக்கணும் கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணோட மகிமைகள் எல்லாம் நம்ம வந்து பாடுறது எப்பவும் கவனமா வந்து ஸ்துதி பாடின்னு இருக்கணும். அது வரையில அவர் சொல்றதுலயே தெரியறது அவர் எவ்வளவு பெரிய பக்தரா இருந்திருக்காரு அப்படின்னு. அவர் நீங்கள் எப்பொழுதும் உங்கள் மனதை உள்வாங்க வேண்டும். தான் யாரு, நம்ம வந்து அவர் ஆத்மாதான். அந்த வந்து உள்வாங்கி அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்து பாடியை தான் அஃபெக்ட் பண்ணும், என்ன அஃபெக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா எடுத்துடுவோம். அப்புறம் வந்து நீங்கள் மனதில் தேர்ச்சி, அப்போ அந்த மாதிரி எடுத்தோம்னாதான் மனசால நம்ம தேர்ச்சியும் பெற்று விடுவோம். எல்லா தவறான பெருமைகளும் விட்டு விடும். எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா போயிடும். பெருமையெல்லாம் என்னத்துக்கு, நானே சர்வெண்ட் ஆஃப் த லார்ட், நம்மளே இன்னும் டெம்பரரியா இங்க வந்திருக்கோம் அப்படி எல்லாம் நினைக்க தோணினோம்னா ஒன்னும் நமக்கு தலையில எல்லாம் ஏறவே இராது. பெருமைகளும் வேற ஏதாவது இழிவு சொற்கள் ஏதாவது சொன்னா கூட நமக்கு வந்து அது வந்து தப்பாவே தோணாது. என்னவோ சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். சோ எல்லா தவறான பெருமைகளையும் விட்டு விடுங்கள். தெருவில் இருக்கும் வெக்கோலை போடதான் திருநாதபி சுனிச்சேன் அந்த வேர்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா சிஷ்டாஷ்டகத்துல. அதுல திருநாதபி சுனிச்சேன் அந்த கீழே புல்லை விட ஹம்பலா இருக்கும். புல்லை மிதிச்சுட்டு போச்சுன்னா புல்லு வந்து போச்சுக்கிறது இல்லை, திரும்பி அது அப்படியே நிமிந்து விடும். திரும்பி அது மிதிச்சு போனா இப்படி கழுவும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, இன்னைக்குதான் ஆப்ஷன் மார்க் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. அப்ப அது வந்து புல்ல விட நம்ம வந்து இல்ல அருட்சலம் பிரபுஜி நீங்க இல்ல விவேகானந்த பிரபுஜி வந்துட்டாரு, அவர்கிட்ட சொல்லி புல்ல விட நம்ம வந்து ஹம்பிளா இருக்கணும். புல்ல மிதிச்சுட்டு போனா கூட அந்த புல்ல இப்படி திரும்பி நிமிந்து நின்றுடும். அப்புறம் மரத்தை விட ரொம்ப பொறுமைசாலியா இருக்கணும். மரத்துல வந்து கல்லை விட்டு எரிஞ்சுதான் நம்ம பழங்கள்லாம் பறிப்போம். அப்போ வந்து அது பொறுமையா இல்லை, அது சாப்பிடறது கிடையாது.
அது நமக்குதான் கொடுக்கறது. அந்த மாதிரி எப்போ நீங்கள் மதிப்பற்றவர், ஆதரவற்றவர், தாழ்ந்தவர், தாழ்மையானவர் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். எப்போ நம்ம வந்து கீழ் மட்டத்துல இருக்கோம், நமக்கு மேல எல்லாரும் இருக்காங்க, அப்ப நம்ம வந்து அவ்வளவு ஹம்பிள். எப்பவுமே அந்த மாதிரி எண்ணம் இருக்குன்னா சர்வீட்டர். எப்போ அந்த சர்வீட்டர்னாக்க என்னது, நம்ம சர்வீஸ் பண்றதுக்கு தான் இங்க இந்த உலகத்துல இருக்கும். யாருக்கு சர்வீஸ் பண்றோம்? கடவுளுக்கு. அப்ப நம்ம எப்பவுமே ஹம்பிளா தான் இருப்போம். ஆஞ்சநேயர் மாதிரி ஹனுமான் எப்படி பண்ணுவார்? எல்லா பராக்கிரமும் பண்றார், எல்லாம் கடலை தாண்டார், ஒரு மூலிகை எடுத்துனா மலையை எடுத்துட்டு வந்து விடுறார். அப்புறம் என்னது, இலங்காவில போயிட்டு சீதையை பார்த்துட்டு வாங்க, சீதையை கண்டேன் சீதையெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் அங்க போயிட்டு என்னது, வால்ல தீ வச்சோன்னா ஃபுல் லங்கையை எரிச்சுட்டு வந்துட்டார். அவ்வளவு பலசாலி, அவ்வளவு அவருக்கு இது இருக்கு, என்னது கெப்பாசிட்டி இருக்கு. இருந்தாலும் அவர் எப்படி இருக்காரு? ஹம்புலா. இப்போ அந்த ராமர் சீதாலாம் நிக்கிறானாக்கா அவரோட காலு கடியில இப்படி ஒரு ஹம்புலா, அப்படி ஒரு சர்வெண்ட் போல இப்படி உட்கார்ந்துருக்காரு. அந்த மாதிரி நம்ம இருக்கணும். அந்த மாதிரி எண்ணம் இருந்தாதான் நமக்கு பக்தி வரும். மரத்தை போல மன்னிப்பை மன்னிப்பும் குணம் நம்ம கிட்ட இருக்கணும். மரத்துல கல்ல விட்டு எறிகிறாங்க, மரம் எல்லாருக்கும் நிழல் தருது, இன்னொரு காலத்து ஹெல்ப் பண்றதுக்கு தான் மரம் இருக்கு. அது எப்படி இருக்கோ அவ்வளவு ஹம்பிளா இருக்கோ அது போல நம்ம இருக்கணும். மற்ற உயிரினங்கள் மீதும் நம்ம வன்முறைகளை கைவிட வேண்டும். நம்ம வந்து நம்மளோட இதெல்லாம் துன்புறுத்தக்கூடாது, அவற்றை பராமரிக்க வேண்டும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மற்றவர்களுக்கு கவலை கொடுக்க கூடாது. நம்ம காரணம் யாருக்கோ கவலை வந்தது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். நமக்கு முடிஞ்சது ஏதோ நல்லது செய்யணும். அவளுக்கு போயிட்டு வேற ஒருத்தருக்கு வந்து நம்ம கஷ்டம் கொடுக்க கூடாது. அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள். உங்கள் சொந்த மகிழ்ச்சியை மறந்து விடுங்கள். நம்ம அவளுக்கு எடுக்கும் பிறருக்கு வேண்டி நம்ம வந்து வாழ பழகணும். யார் படிச்சா? ஜெயலட்சுமி மாதாஜிக்கு அப்புறம் நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. இவ்வாறே எல்லா நல்ல குணங்களையும் பெற்ற நீங்கள் பக்தி மிக்க நல்ல ஆத்மாவாக மாறும் போது புகழ் மற்றும் கௌரவத்திற்கான ஆசைகளை நீங்கள் கைவிட வேண்டும். மேலும் உங்கள் இதயத்தை தாழ்மையாக்குங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா உயிர்களுக்குள்ளும் வாழ்கிறார் என்பதை அறிந்து நீங்கள் எல்லா நேரங்களிலும் அனைவரையும் மதிக்க வேண்டும். அடக்கமாகவும் கருணையுடனும் பிறரை மதித்து புகழ் மற்றும் கௌரவத்திற்கான ஆசைகளை துறப்பதன் மூலம் நீங்கள் நல்லொழுக்கத்தை அடைவீர்கள். அத்தகைய நிலையில் உன்னத இறைவனின் பெருமைகளை பாட வேண்டும். அழுது கொண்டே பக்தி வினோதா இறைவனின் தாமரை பாதத்தில் தனது பிரார்த்தனையை சமர்ப்பிக்கிறார். ஆண்டவரே, இது போன்ற குணங்களை எனக்கு எப்போதும் தருவீர்கள். கிருஷ்ணரின் இந்த போல குணம் கொடுக்கணும். அவருக்கே அந்த மாதிரி கேட்கலாம். நமக்கு எல்லாம் எங்கேயோ நிக்கிறோம் நம்ம கியூல. அப்புறம் என்னெல்லாம் கேட்கிற பகவான்ட, இவ்வாறு நான் வந்து எல்லா நல்ல குணங்களையும் பெற்ற நீங்கள் பக்தி மிக்க நல்ல ஆத்மாவாக மாறும்போது புகழ் பெற்ற கௌரவத்திற்கான ஆசைகளை நீங்கள் கைவிட வேண்டும். அதான் நம்ம வந்து இந்த எல்லா குணங்களும் இருக்கு, ஆனா ஒரு கௌரவம், அந்த ஒரு புகழ், அது அந்த மாதிரி இருக்கு, அதுவும் வேண்டாம். அது வந்து நம்ம தள்ளி விடுவோம் நம்மள. அப்புறம் வந்து என்னது, மேலும் உங்கள் இதயத்தை தாழ்மையாக்குங்கள். பகவான் அவரோட சரணடியில, அவரோட சரணத்தை உங்களோட ஹிருதயத்தை கொடுங்க அப்படின்னு என்பதை அறிந்து நீங்கள் எல்லா நேரங்களிலும் அனைவரையும் மதிக்க வேண்டும். எல்லாரையும் வந்து நம்ம மதிக்கணும். யாருக்கையும் வந்து அந்த இது எனிமிட்டி இருக்கக்கூடாது. அடக்கமாக இருக்கணும், கருணையுடன் பிறரை மதித்து புகழ் மற்றும் கௌரவத்திற்கான ஆசைகளை துறப்பதன் புகழ், தனக்கு வேண்டிய ஒரு புகழ், அதற்கெல்லாம் ஆசையப்படாம நம்ம இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, நீங்கள் நல்லொழுக்கத்தை அடைவீர்கள். இத்தகைய நிலையில் உன்னத இறைவனின் பெருமைகளை பாடணும். அந்த மாதிரி நம்மளோட பெருமையெல்லாம் விட்டுட்டு பகவானோட பெருமைகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கணும். அது கொண்டே பகவான் என்ன பக்தி வினோத தாக்கூர் என்ன பண்றார், இந்த மாதிரி இதெல்லாம் சமர்ப்பிக்கிறாரா, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி பகவான் சமர்ப்பிக்கிறார். நான் எப்போ இந்த மாதிரி குணங்களை பெறுவேன்? அவர் அவ்வளவு அம்பல், அவரே அவர் இந்த மாதிரி சொல்றார். நிவேதிதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு? பிரேமாராணி மாதாஜி இருக்கீங்களா? பிரேமாராணி மாதாஜி இருக்கேன். கிருஷ்ணரின் அன்பான வாசிக்கிறேம்மா. கிருஷ்ணரின் அன்பான சேவையில் ஒவ்வொரு கணத்தையும் பயன்படுத்த எப்போதும் ஆர்வமாக இருந்த அவர் கடுமையான தினசரி அட்டவணையை பின்பற்றினார். இரவு 8 மணி முதல் இரவு 10 மணி வரை ஓய்வு 2 மணி நேரம். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரையும் எழுதுங்கள். காலை 4 மணி முதல் 4:30 மணி வரை ஓய்வு. காலை 4:30 மணி முதல் 7 மணி வரை ஜபம். காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை கடிதம். காலை 7:30 மணி முதல் 9:30 மணி வரை சாஸ்திரங்கள் படிப்பது. காலை 9:30 10 மணி வரை குளியல். பிரசாதம் 1/2 லிட்டர் பால், பழம் 2, சப்பாத்தி. காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை நீதிமன்ற கடமைகள். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை வீட்டில் புதுப்பிக்கவும்.
பிற்பகல் 2 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் நீதிமன்ற கடமைகள். மாலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் சமஸ்கிருத சாஸ்திரங்களை பெங்காலிக்கு மொழிபெயர்க்கவும். இரவு 7 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை குளியல், பிரசாதம், 1/2 லிட்டர் பால், சாதம், 2 சப்பாத்தி. சுருக்கமான தினசரி அட்டவணை: 3 மணி நேரம் தூங்குங்கள், 8.5 8.5 மணி நேரம் எழுதுங்கள், ஜபம் 4.5 மணி நேரம், படிப்பு 6 மணி நேரம். ஜபம் 4.5 மணி நேரம், படிப்பு 6 மணி நேரம். வேலை சரியில்லை, வேற எதுலயும் வந்து போட்டிருக்கேன், நம்ம இதுல இருக்கு, அதுல கரெக்டா இருக்கேன், இதுல எடுத்து அந்த இதுல போட்டிருக்கேன். ஓகே, அப்ப இதுல இருந்து எப்படி அவரோட இது ரொம்ப ஃபேமஸ், இது எல்லா இடத்துலயும் வரும். அவர் வந்து ரொம்ப தூக்கம் கம்மி தான், அதெல்லாம் அவர் டீட்டெயிலா போட்டுட்டு லாஸ்ட் என்ன போட்டுட்டு 3 மணி நேரம் தான் தூங்குறாரு. அப்புறம் 8.5 மணி நேரம் வரைக்கும் எழுதிட்டே இருப்பார். இந்த பாட்டா இருக்கட்டும், ஜபமா, இது பாட்டு தான், அவர் பஜன் பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. அப்புறம் ஜபம் வந்து 4.5 மணி நேரம், அப்புறம் வந்து 6 மணி நேரம் வேலை. இந்த படிப்பு இதுல வந்துருக்கு தெரியாது, நான் கொஞ்சம் அதுல பாக்கணும். எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்திருக்கீங்க, வாங்க. எப்படி இருக்கீங்க? ஆல் குட் மாதாஜி, தேங்க்யூ. படிக்கட்டுவா? ஸ்ரீனிவாச ஆச்சாரியா பிருந்தாவனத்தின் 6 கோசாமிகளை புகழ்கிறார். நானா சாஸ்திர விசாரணை நிபுண, சத் தர்ம சமஸ்தக பௌலோகானாம் ஹித ஹரினவ், அனைவருக்கும் நன்மை பயக்கும் வகையில் நித்திய மத கொள்கைகளை ஸ்தாபிப்பதற்காக 6 கோசாமிகள் எல்லா சாஸ்திரங்களையும் ஆழமாக படித்தார்கள். இதுபோல தாக்கூரா வினோதா பக்தி வினோதா மனித குலத்திற்கு உதவ வரம்பற்ற பிரசங்க பங்களிப்புகளை செய்தார். இதற்காக அவர் 7வது கோசாமி என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீல பக்தி வினோதா தாக்கூரா 3 முக்கிய பிரசங்க சாதனைகளை வாழ்க்கை வரலாற்றாளர்கள் பட்டியலிடுகிறார்கள். இதுல இந்த ஏதோ ஸ்லோகம் கொடுத்திருக்காரு, அது என்ன தெரியல. நானா சஸ்திர விசாரணை நிபுணோ சத்தர்மல் ஷட்கோஸ்வாமி அஷ்டகத்துல இந்த மாதாஜி இருந்தாங்க இல்லையா, இந்த மாதாஜி இந்த ஜெயஸ்ரீ மாதாஜியும் படிக்கவே இல்லை, நினைவு வருது. மாதாஜி இருந்தாலே அப்படின்னா ஷட்கோஸ்வாமின்னு வந்தோடனே நினைவு வந்தது. ஜெயஸ்ரீ மாதாஜி இருந்தாலே அப்படின்னா ஷட்கோஸ்வாமி படிக்கலையே நீங்க? பொறுமையா இருக்கணும்ல மாதாஜி, இப்பதானே அதை படிச்சுட்டு பொறுமை வேண்டாமா? எனக்கு அந்த ஸ்பீட்ல நீங்க இருக்கிறதே தெரியல, எப்படி தெரியும்? நீங்க சொன்னாதானே தெரியும். சடன்லி இந்த ஷட்கோஸ்வாமி அஷ்டகம் சொல்லும்போது எனக்கு உங்க நினைவு வந்தது. இதுக்கு முன்னாடி பாடிப்போம் இல்லையா அந்த இது. ஓகே, அது இந்த இது வேர்ட்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன். சோ அனைவருக்கும் நன்மை பயக்கும் வகையில் நித்திய மத கொள்கைகளை ஸ்தாபிப்பதற்காக அவர் 6 கோஸ்வாமிகள், எல்லா சாஸ்திரங்களும் ஆழமாக 6 கோஸ்வாமி நமக்கு வந்து என்னது, அவள்தான் எக்ஸாம்பிள். நமக்கு அவளை பார்த்துதான் நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். ஆனா இவருக்கு என்ன பேர் வந்திருக்கு? இதே போல் தாக்குரா பக்தி வினோதா மனித குலத்தின் உதவ வரம்பற்ற பிரசங்க பங்களிப்புகளை எல்லாம் அவர் செய்தார். அதனால அவருக்கு வந்தது 7வது கோஸ்வாமி. அவரையும் நம்ம பின்பற்றலாம். நாட் ஒன்லி 6 கோஸ்வாமி பிளஸ் இவரோட வாழ்க்கையும் பார்த்து நம்ம வந்து படிக்கலாம், நிறைய படிக்கிறது. எஸ், இன்னைக்கு படிங்களேன். இன்னைக்கு வேற யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கோம், மகேஸ்வரி ஜீவேஷ். ஹரே கிருஷ்ணா மகேஸ்வரி ஜீவேஷ் மாதாஜி. ரொம்ப நாள் கழிஞ்சு வரும்போது என்னன்னாக்கா ஒரு ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. 100 அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக நூல்களை எழுதினார். சைத்தன்ய பகவானின் தோற்ற இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. பிரசங்க புதுமைகளை அறிமுகப்படுத்தியது. மகாபிரபுவின் செய்தியை புத்துயிர் அளித்து விளக்கும் புத்தகங்கள் பெங்காலி, ஒரியா, ஆங்கிலம் தவிர ஆன்மீக உணர்வுகள் மற்றும் சாஸ்திர சித்தாந்தம், தத்துவ முடிவுகள் நிறைந்த நூற்றுக்கணக்கான கவிதைகள் மற்றும் பாடல்களை அவர் எழுதினார். அவரது எழுத்துக்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் புனிதமான போதனைகளை ஒவ்வொரு நவீன வாசகருக்கும் முழுமையாக கிடைக்க செய்துள்ளன. மேலும் அவை தவிர்க்க முடியாத நம்பிக்கையையும் பக்தியையும் கொண்ட வடிவத்தில் வழங்கப்படுகின்றன என்று தாக்கூரா பக்தி வினோதாவின் மறைந்த சீடர் கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணர் படிக்கிறதுக்கு மகேஸ்வரி மாதாஜி படிக்கிறா? படிச்சுட்டான்னு நினைக்கிறேன். படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண சமிஹிதை கல்யாண கல்பதரு ஸ்ரீ சைத்தன்ய சக்ஷாமிருதம் ஸ்ரீ நவத்விப தாம மகாதம்யம் ஜைவ தர்ம ஸ்ரீ ஹரிநாம சிந்தாமணி பஜன ரகசிய அம்மா போட்டிருக்காங்க. ஹரிநாம சிந்தாமணி பஜன ரகசிய கீதா மாதா
இந்த மாதிரி புக்கு பேர். ஓகே. கீதா மாலா, கீதாவல்லி, சரணாகதி மற்றும் பகவத்கீதை மற்றும் சைத்தன்ய விளக்கங்கள், கரிதாமா ரூதம். அவரது படைப்புகளில் சில பின்வரும் மேற்கோள் தாக்குதரா பக்தி வினோதாவின் கீதாவளியில் இருந்து வருகிறது. எல்லா ஐஸ்வர்யங்களும் இருப்பிடமான ஸ்ரீ ராதிகாவின் தாமரை பாதங்களை கவனமாக வணங்க தவறியவர். ராதை என்ற தாமரை மலரால் அலங்கரிக்கப்பட்ட பிருந்தாவனத்தில் தங்குமிடம் பெறாதவர். ராதிகா மீது ஞானமும் அன்பும் நிறைந்த ராதிகாவின் பக்தர்களுடன் இந்த வாழ்க்கையில் தொடர்பு கொள்ளாதவர். அப்படிப்பட்டவர் ஷியாமசுந்தர பெருமானின் பெருங்கடலில் நீராடும் பேரின்பத்தை எப்படி உணர்வார்? தயவு செய்து விவேகானந்த பிரபுஜி ஃப்ரீயா இருக்கலாம்? இருக்க மாதாஜி, படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க விவேகானந்த. எங்கிருந்து மாதாஜி? தயவு செய்து இதை மிகவும் கவனமாய் புரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ ராதிகா மதுரிய ரசத்தில் ஆசிரியை. அவர் ராதா மாதவ மாதுரிய பிரேம என்பது விவாதிக்கப்பட்டு தியானிக்கப்பட வேண்டும். ஸ்ரீமதி ராதாராணியின் தாமரை பாதங்களை போற்றுவோர் விலை மதிப்பற்ற நகைகளான மாதவரின் தாமரைகளை பெறுகிறார். ராதையின் தாமரை பாதங்களை அடையாமல் கிருஷ்ணரை சந்திக்கவே முடியாது. கிருஷ்ணர் ஸ்ரீ ராதாவின் பணிப்பெண்களின் சொத்து என்று வேத சாஸ்திரங்கள் அறிவிக்கின்றன. மனைவி, மக்கள், நண்பர்கள், செல்வம், பின்பற்றுவோர்கள், ஊக அறிவு, பொருள் சார்ந்த செயல்கள் அனைத்தும் கைவிட்டு ஸ்ரீமதி ராதாராணியின் தாமரை பாதங்களை சேவிப்பதன் இனிமையில் மூழ்கி விடுவார்கள். இது பக்தி வினோதாவின் ஆணித்தரமான அறிவிப்பு. இதோட நம்ம நிறுத்துறோங்க. ஆக்சுவலி இது நிறைய எவ்வளவு இருக்கு தெரியல. நான் நிறைய போட்டிருக்கேன். இது வேண்டாம். நம்ம வந்து அந்த இதுக்கு போயிடலாம். அதான் நாங்க இதை வந்து எடுத்து அதுல போடணும், கன்சைஸ் பண்ணி போடணும். அதுக்கு நேரம் இல்லை. அப்போ எது படிக்கலாம் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். எஸ், பக்தி வினோதா. நம்ம வந்து இதுல வந்து இப்ப வந்து இது பிபிடில இவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை படிச்சா கொஞ்சம் புரியும். ஓகே. இப்ப யாரு ஃபர்ஸ்ட்? எல்லாம் ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சு இல்லையா? எல்லாரும் படிச்சுட்டோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் படிச்சுட்டோம். எஸ். இப்ப திரும்பி நம்ம பிரபுஜி தான் ஆரம்பிக்கணும். எங்க அவர் எங்க போயிட்டாரு? அருட்செல்வம். படிங்க சைத்தன்ய மகாபிரபுவின். ஓ சாரி ஒரு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் கீழே வரும். ஒரு நிமிஷம். நான் என்னோட ஸ்கிரீன்ல சேஞ்ச் பண்ணிட்டேன், உங்களுக்கு பண்ணலையே. இது படிங்க. கேதார்நாத் தத்தா. கேதார்நாத் தத்தா 2/9/1838 பிறந்தார். கமலா மஞ்சரி ஆன்மீக அடையாளம். 7வது கோஸ்வாமி நதியாவில் பிறந்தார். தந்தையின் பெயர் ஆனந்த தந்திர தத்தா, தாயின் பெயர் ஜெகத் மோகினி. குரு ஜெகநாத் தாஸ் பாபாஜி. ஆன்மீக பெயர் ஸ்ரீ சத் சித் ஆனந்த பக்தி வினோதா தாக்கூர். பெரிய வைஷ்ணவர், கவிஞர், சாமியார், ஆச்சாரியார், மாஜிஸ்ட்ரேட், கலியுகத்தின் முக்கிய ஆச்சாரியார். இது வந்து ஒன்லி இந்த பாயிண்ட்ஸ் கொடுத்தா நமக்கு எப்படி புரியும்? அதனால நம்ம கொஞ்சம் அதெல்லாம் படிச்சோம். நான் படிச்சுட்டு முதல்ல எடுத்து போட்டு திரும்பி இதுலயே போடலாம்னு நினைச்சேன். இப்போ இப்படி பண்ணுவேனே, எனக்கு நேரம் கிடைக்கும். ஓகே. அப்ப இதுக்கு முன்னாடி பேர் என்னது? பிறக்கும் போது இப்ப அவரோட என்ன பேரா இருந்தது? கேதார்நாத் தத்தா தான் பேர் இருந்தது. அவர் எதுல பிறந்தாரு? 2 செப்டம்பர் 2 1838 பிறந்தார். அம்மா பேர் கமலா மஞ்சரி. இந்த லலிதா சக்கி அவள் இருக்காங்க இல்லையா, அவளோட வந்து கமலா மஞ்சரின்னு ஒரு இதா இருந்தா. என்னது பணிப்பெண் தான் சொல்லலாம். அவ வந்து சக்கிகளுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருந்தாங்க. அந்த அவங்களோட அடையாளமா இவர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும். ஆன்மீக அடையாளமா இருக்கு.
அப்புறம் இவர் பண்ணது இப்ப நம்ம சொன்னோமே 6 கோஸ்வாமி பத்தி பேசுறோம். ஆனா இவர்கிட்ட அவ்வளவு நல்ல குவாலிட்டிஸ் இருந்திருக்கு. அப்ப இவரை வந்து 7வது கோஸ்வாமியா கருதலாம். இவர்கிட்ட இருந்து நம்ம வந்து நிறைய படிக்கிறதுக்கு இருக்கு. அப்புறம் நதியாங்கிற இடத்துல இவர் பிறந்தார். அப்புறம் தந்தையின் பேர் என்னது ஆனந்த சந்திர தத்தா, தாயின் பேர் ஜெகத் மோகினி. மோகினி தேவி வரும் அவர்ல ஜெகத் மோகினி தேவி. அவரோட குரு எங்கேருந்து குருட்டேந்து அவர் வந்து தீட்சை பெற்றார் இல்லையா, அவரோட பேர் என்னது ஜெகநாத் தாஸ் பாபாஜி. அப்ப இவரோட ஆன்மீக பேர் அதுதான். இப்ப நமக்கு தெரிஞ்ச பேர் தான் ஆன்மீக பேர் தான். அவர் கேதார்நாத் தத்தான்லாம் நமக்கு தெரியாது, இது படிச்சப்பறம் தான் தெரிஞ்சது. இப்ப ஆன்மீக பேர் என்னது ஸ்ரீ சச்சித் ஆனந்த பக்தி வினோதா டாக்கூர். அப்ப நமக்கு பக்தி வினோதா டாக்கூர்னு தான் தெரியும், ஏன்னா அவருக்கு வந்தது அதுதான் அவரோட ஆன்மீக பேர். அப்புறம் அவர் எப்படி பெரிய வைஷ்ணவராகும் அண்ட் வந்து கவிஞர், நிறைய பாட்டெல்லாம் எழுதியிருக்கார். சாமியார், ஆச்சாரியர், மெஜிஸ்ட்ரேட், வேலைக்கு கவர்மெண்ட் வேலையும் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் வந்து கலியுகத்துல முக்கிய ஆச்சாரியர். இப்ப கலியுகத்துல நிறைய ஆச்சாரியர்களை நம்ம பார்க்கும்போது இவர் இஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ஆச்சு. அப்ப அவரோட சங்கத்துல அவர் என்னெல்லாம் சொல்றார் அதை கேட்டு நடந்தோம்னாக்கா நல்லா நமக்கு பயன்பெறும். என்னெல்லாம் பங்களிப்பு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் யார் மாதாஜி? பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பங்களிப்புகள். பேனாவை ஆயுதமாக பயன்படுத்தினார். சகி, பேடிகள், கௌரங்கா, நகரிகள் போன்ற அனைத்து சம்பிரதாயங்களையும் உடைத்தது. ஹரிநாம சிந்தாமணி, பஜன ரகசியம் உட்பட 100 ஆன்மீக நூல்களை எழுதினார். யோகா பிதா கண்டுபிடிக்கப்பட்டது. சைத்தன்ய பகவான் பிறந்த இடம். பல வைணவ பஜனைகளை எழுதினார். ஹரே கிருஷ்ணா. இன்னும் நான் அந்த டீட்டெயில கொடுத்துக்கும் போது அதுல போட்டிருக்கு சைத்தன்ய பிறந்த இடத்தையும் இவர் கண்டுபிடிச்சாராம். இவர் தான் கண்டுபிடிச்சு அப்புறம் அது கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு. அது இன்னும் படிக்கணும், நிறைய இருக்கு அது படிக்கிறது. நான் வந்து அதை ஷார்ட் பண்ணி இதை போடணும்னு சொன்னேன், அது வந்து எனக்கு முடியல, டைம் இருக்குல்ல. அப்ப இவர் என்ன பண்ற, எழுதி வந்து பேனாவே ஆயுதம். நம்ம அதுக்கெல்லாம் சொல்றோம் இல்லையா, பென் இஸ் மைட்டியர் தேன் த ஸ்வோர்ட் அப்படி சொல்றோம் இல்லையா. பெண்ணால் பெண்ணால்னா எழுத்து வந்து அதோட எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஒருத்தர் கத்தியால கொன்னுடலாம் வார்ல, ஆனா பேனாவோட இந்த சக்தி இருக்க எழுத்து, அந்த எழுத்து மூலமா இருக்கிற சக்தி ரொம்ப ஜாஸ்தி. அதனாலதான் வந்து ஸ்ரீல பிரபுபாதா என்ன பண்றாரு, புக்கு விநியோகம் பண்ணுவோம். எதுக்கு சொல்றாரு இப்படி, அவர் நிறைய எழுதி தள்ளியிருப்பார். அது வந்து நிறைய புக்கு வாங்கி அந்த புக்கு படிக்க டிரான்ஸ்ஃபார்ம்ஸ். அதனாலதான் புக்கு எப்பவுமே படிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பேனா வந்து ஆயுதமா பயன்படுத்தினா எல்லாம் மெனி சேஞ்சஸ், நிறைய சேஞ்சஸ் தான் கொண்டு வந்தார் பேனால் எழுதி. அப்புறம் இது என்ன எனக்கு தெரியல ஆக்சுவலி. சக்கி பேடிகள், கௌரங்கா நகரிகள் போன்ற அனைத்து சம்பிரதாயங்களையும் உடைத்தது. இதில் வந்து அதான் நிறைய என்னெல்லாமோ சம்பிரதாயம் இருக்கு. இந்த என்ன சம்பிரதாயம் எனக்கு தெரியாது, 2 இடம் அது இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஃபால்ஸ், அதெல்லாம் வந்து ஆதாரமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அது அந்த சம்பிரதாயத்தை எல்லாம் இவர் வந்து உடைத்து இருந்தார். அவர் ஹரிநாம சிந்தாமணி, பஜன ரகசியம் உட்பட அந்த மாதிரி நிறைய புக் அவர் எழுதியிருக்கார். 100 ஆன்மீக நூல்களை எழுதியிருக்கார். யோக பிதா கண்டுபிடிக்கப்பட்டது. சைத்தன்ய பகவான் பிறந்த இடம், அதுதான் யோக பிதா தெரியல. அப்ப அவரோட பிறந்த இடம் சைத்தன்ய பகவானோட பிரசங்கம் பெரிய பண்றதுக்கே இவர் வந்து இவரோட நல்ல பங்களிப்பு இருந்தது. அதுல பல வைணவ பஜனைகளை எழுதி நிறைய வைஷ்ணவ பஜன்ஸ் இவர் எழுதியிருக்கார். அப்புறம் இது யார் படிக்கிறேன்னு சும்மா குட்டியா இருக்கு. ஜெயஸ்ரீ மாதாஜியா. ஹரே கிருஷ்ண. படிங்க ஜெயஸ்ரீ படிங்க. ஸ்ரீ கௌரங்க லீலா ஸ்மரண புத்தகத்தை 1896 கனடாவுக்கு அனுப்பினார். ஸ்ரீல பிரபுபாத் தோன்றினார். விஷ்ணுவின் கதிர் பக்தி சித்தார்த்த சரஸ்வதி தாக்கூர் அவரது பணிக்கு உதவ. 3 பக்தி வினோதா தாக்கூர் வங்காளம், பக்தி சித்தாந்த தாக்கூர் இந்தியா, பக்தி வேதாந்த சுவாமி உலகம். அவ்வளவுதான் மாதாஜி. அவ்வளவுதான். ரொம்ப குட்டியா தான் இருக்கு. இதோட இன்னும் எனக்கு டீட்டெயில் கண்டுபிடிக்காதனால இதோ இதை வச்சு நம்ம சொல்லிடலாம். பட் டீட்டெயில் கண்டுபிடிச்சா இதை போட்டா நம்ம படிக்கலாமே நினைச்சிருக்கேன். எனக்கு நேரம் இருக்குல்ல, கொஞ்சம் பார்த்ததுல எனக்கு இதோட இது டீட்டெயில் கிடைக்கல, பார்க்கணும். ஓகே, அவங்க என்ன பண்றாரு, ஒரு புத்தகம் கௌரங்க லீலா ஸ்மரண புஸ்தகம், அது வந்து 1896 வந்து கனடாக்கு அனுப்பினாராம். ஸ்ரீல பிரபுபாத் தோன்றினார். ஸ்ரீலா பிரபுபாதர் அப்ப ஃபேமஸ் ஆகும்போது அந்த அப்பதான் இல்ல, அவர் அப்பதானே பிறந்தார். 1896 தான் பிறந்தார். ஆனா அவர் அப்பதான் தோன்றினார். அதுக்கு முன்னாடி இவர் வந்து இந்த புஸ்தகத்தை எல்லாம் வந்து கனடாக்கு அனுப்பியிருக்கார். அது என்ன ரீசன், அது என்னன்னு சொல்லிட்டு இன்னும் போட்டாதான் தெரியும். அப்புறம் விஷ்ணுவின் கதிர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர்
இந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருக்கு உதவுறதுக்கு தான் இந்த இந்த 3 பேரும் வந்து வேலை பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் பக்தி வினோதா தாக்கூர். இப்ப நம்ம அவரை பத்தி தானே படிச்சுருக்கோம். அவர் எங்க பிரச்சாரம் பண்ணார்? வங்காளம், ஒன்லி வங்காளத்துல மாத்திரம் பிரச்சாரம் பண்ணார். சித்தாந்த தாக்கூர்னு ஒருத்தர் வந்து அவர் ஒன்லி இந்தியா முழுக்க பிரச்சாரம் பண்ணார். அப்படி ஸ்ரீல பிரபுபாதா, அவர் வேதாந்த சரஸ்வதியில வேதாந்த சுவாமி, அவர் இங்க உலகம் முழுக்கும் பரப்பினார். யாரோட? சித்தாந்த சரஸ்வதியோட இவரெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருந்தா. யாரை பத்தி? சைத்தன்ய மகாபிரபுவை பத்தி இவங்க எல்லாம் ஒரு ஏரியாவா இவன் வந்து வினோத தாக்கூர் ஒன்லி வங்காளத்தை மாத்திரம் பரப்பினார். சித்தாந்த தாக்கூர் வந்து இந்தியாலேயே பரப்பின்றாங்க. நம்ம பிரபுபாதா வந்து உலகம் முழுக்க பரப்ப இது பண்ண. ஏன்னா இவ எல்லாருமே சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட இதுதான் என்னது டிசைபிள்ஸ். எஸ். அப்புறம் என்னது கணிப்பு. இவர் ஒரு கணிப்பு கணிச்சார். இது நான் பார்த்தேன். இது நம்ம இதுலயும் வந்தோம். எஸ். நெக்ஸ்ட் யாரு? ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. கணிப்புகள் நமது ஸ்ரீல பிரபுபாதரின் தோற்றத்தை கணித்தது. ஒரு ஆளுமை விரைவில் தோன்றும். மேலும் அவர் சைத்தன்ய பகவானின் போதனைகளை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்வார். மிக விரைவில் ஹரிநாம் ஓதுதல் உலகம் முழுவதும் பரவும். வெளிநாட்டினர் மாயாப்பூருக்கு வந்து வங்காளிகளுடன் சேர்ந்து ஜெய சச்சி நந்த கௌரி ஹரி என்று கோஷமிடுவார்கள். ஹரே கிருஷ்ணா. கணிச்சிருக்கார். அது ஒரு சொல்லுவாங்களே, அப்படி வந்து இப்படி ஆகும், இப்படி ஆகும்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இதுல ஒரு 3 நாளும் கணிச்சு வச்சார். அதெல்லாம் நடந்தது. ஒரு ஆளுமை விரைவில் தோன்றி மேலும் அவர் சைத்தன்ய பகவானின் போதனைகளை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்வார். யாரு? ஸ்ரீல பிரபுபாதர் தோன்றிட்டார். அப்படி சோ அவர் என்ன கெஸ் பண்ணாலும் அது வந்து நடந்து கொடுத்து. அதே போல மிக விரைவில் ஹரிநாம் ஓதுதல் உலகம் முழுவதும் பரவும். இந்த ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட் அது எல்லா உலகம் முழுக்க பரவும்னு அவர் அந்த மாதிரி ஒரு கணிச்சிருந்தார். அதுவும் நடந்தது. அப்புறம் வெளிநாட்டினர் மாயாப்பூருக்கு வந்து வங்காளிகளுடன் சேர்ந்து ஜெய சச்சிதானந்த கௌரி ஹரி என்று கோஷமிடுவார்கள். அது சொன்னார். அது போல இப்போ இன்னைக்கு நடக்கிறது. ஃபாரினர்ஸ் தான் அதிகமா வந்து, நம்ம பெங்காலிஸ் தான் அது எல்லா வாழ்க்கை தான் தெரியும் இதை பத்தி எல்லாம். இருந்தாலும் ஃபாரினர்ஸ் தான் வந்துட்டு பெங்காலிஸ் கூட வந்து சேர்ந்து ஜெய சச்சிதானந்த கௌரி ஹரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கௌரஹரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னது டிவோஷனா சொல்றாங்க. இது வந்து அவரோட குடும்பத்தோட ஒரு பிக்சர் போட்டிருக்கு. நானே படிச்சோம் சின்னதானே. ஜெகநாத ரத யாத்திரை, மனைவி பகவதி தேவி மற்றும் மகன் பிம்லா பிரசாத். இது அந்த ஜெகநாத ரத யாத்திரை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் கிடைச்சு அது போட்டுக்கலாம். கிடைக்கல, நேரம் இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்புறம் 1914 உடலை விட்டு வெளியேறினார். ரொம்ப கம்மியா தான் கொடுத்தது. எஸ். அப்ப இது வந்து என்ன கொடுத்திருக்கு? ஸ்ரீலா பக்தி வினோத தாக்கூரா பரம இறைவனம் சரணடைவதை இவ்வாறு விவரிக்கிறார். மாரபி ராகாபி யோ இச்சா துஹாரா நித்தியதாச பிரதி தூய அதிகாரா. என்னது? என் ஆண்டவரே, நான் இப்பொழுது உம்மிடம் சரணடைந்தேன். நாம் உமது நித்திய வேலைக்காரன். நீங்கள் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது நீங்கள் என்னை பாதுகாக்கலாம். எப்படி இருந்தாலும் நான் உம்மிடம் முழுமையாக சரணடைகிறேன் அப்படின்னு தான் சரணடைகிறேன் அப்படி என்னது ஒப்பனா அது சொல்ற. நீங்க காப்பாத்தலாம் நினைச்சா காப்பாத்துறாரு, இல்ல உங்க வேண்டாம் போறோம் இருந்தது போறேன்னு நினைச்சா நோ ப்ராப்ளம். நான் வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே சரணடைந்த அந்த இதாதான் இருப்பேன். சர்விட்டர் சர்விட்டர் சொல்லணும். இது வந்து பாகவதத்துல 5.9.14 மொழிபெயர்ப்பு இவர் பிரபுபாதா எழுதியிருக்கார். மொழிபெயர்ப்பு மற்றும் நோக்கத்தை அந்த பர்பட்ல எழுதியிருக்கார். இந்த இது வந்திருக்கு. நான் பார்த்தேன் இருக்குன்னு. இது வந்து இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, மாதாஜி படிச்சாங்களே அதேதான் இது. நெக்ஸ்ட் யாரோ ஒருத்தர் படிக்கிறேன்னு படிக்கலாம். படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. அன்பான சேவையில் ஒவ்வொரு தனத்தையும் பயன்படுத்த எப்போதும் ஆர்வமாக இருந்த அவர் கடுமையான சிக்கனமான தினசரி அட்டவணையை பின்பற்றினார். இரவு 8 மணி முதல் 10 மணி ஓய்வு 2 மணி நேரம். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை எழுத்து. காலை 4 மணி முதல் 4:30 மணி வரை ஓய்வு. காலை 4:30 மணி முதல் 7 மணி வரை ஜபம். காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை கடிதம். காலை 7:30 மணி முதல் 9:30 மணி வரை சாஸ்திரங்கள் படிப்பது. காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை குளியல், பிரசாதம், 1/2 லிட்டர் பால், பழம், 2 சப்பாத்தி. காலை 10 மணி மதியம் 1 மணி நீதிமன்ற கடமைகள். மதியம் 1 மணி 2 மணி வீட்டில் இளைப்பாறல். மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை நீதிமன்ற கடமைகள். மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை சமஸ்கிருத சாஸ்திரங்களை பெங்காலிக்கு மொழிபெயர்ப்பு. இரவு 7 மணி முதல் இரவு 8 மணி வரை குளியல், பிரசாதம், 1/2 லிட்டர் பால், சாதம், 2 சப்பாத்தி. சுருக்கமான தினசரி அட்டவணை.
3 மணி நேரம் தூக்கம், 8.5 மணி நேரம் எழுத்து, 4.5 மணி நேரம் ஜபம் படிப்பு, 6 மணி நேரம் வேலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கன்ஃபியூஷனா இருக்கு. ஜபம் அண்ட் படிப்பு ரெண்டும் சேர்த்து 4.5 மணி நேரம் அப்படி நடக்கிறது. அப்புறம் 6 மணி நேரம் வேலை. ஆல்ரெடி மாதாஜி படிச்சாங்க. திரும்பி ஒரு வாட்டி இதுல நான் கிளியரா இதுல வந்து எழுத்து அதுல எல்லாம் எழுதுங்கள்னு எல்லாம் வந்தது இல்லையா? ஸோ ஐ கரெக்ஷன் இயர் அங்க அதுல பண்ணலன்னா. இது வந்து நிறைய பேர் வந்து பஜன்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. அது டாப் 10 பஜன். இதெல்லாம் ஒண்ணுமே எனக்கு தெரியாது. அப்ப நான் போட்டது என்னதுன்னா எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதாஜிக்கு அது நம்பிட்டேன். ராதா குஞ்ச தத்தா भूलिया तुम्हारा संसारी असिया कबे हबे बोलो गाय गोरा चांद अमर जीवो सदा जनन सफला जन्म सफला हरि हरि कबे नारद मुनि बजाए बिना कबे श्री चैतन्य नदिया चौधरी में नित्यानंद महाजन. ஒண்ணுமே எனக்கு தெரியாது. ஸோ நான் அதுல இருந்து ஒன்றும் எடுக்கல. ஐ ரிமோட் சம்திங் வாட் எவர் வாஸ் டாட் டு மீ. எஸ் இது ஆயாச்சு. இதுதான் லாஸ்ட். இது படிச்சோம். கிருஷ்ணா சே தோமாரா கிருஷ்ணா தித்தே பாரா தோமாரா சகாதி ஆச்சே அப்படின்னா என்ன எழுதியிருக்கார் என்று அது அப்படின்னா என்னதுன்னா என்று ஸ்ரீல பக்தி வினோத தாக்குரா பாடியுள்ளார். இந்த பாடலில் பக்தி வினோத தாக்குரா ஒரு தூய வைஷ்ணவர், கிருஷ்ணரின் உரிமையாளராகவும் கிருஷ்ணரின் அன்பாகவும் இருப்பதால் அவர் விரும்பும் அனைவருக்கும் வழங்க முடியும். அவர் விரும்பும் அனைவருக்கும் எல்லாம் வழங்க முடியும் என்று விவரிக்கிறார். எனவே கிருஷ்ணரையும் கிருஷ்ணரின் அன்பையும் பெற தூய பக்தர்களின் கருணையை பெற வேண்டும். இதுதான் ஒருத்தருக்கு. இது வந்து ஸ்ரீல பிரபுபாதா ஐயன் இதுல எழுதியிருக்கார். சைத்தன்ய சரிதாமிரத்துல ஆதி லீலால 11.59 மொழிபெயர்ப்பு மற்றும் நோக்கத்துல இவரை பத்தி பெருமையா எழுதியிருக்கார். அவ்வளவுதான். இவரை பத்தி உள்ளது எல்லாம் ஆயாச்சு. எல்லாரும் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம ராமா ஹரே ராமா ஹரே ஹரே.